ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு ஈஷோபனிஷத்து மந்திரம் 1 அது பார்க்க போறோம். மங்களாச்சரணம் பாத்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया साक्षादुन्मिलितमेन तस्मै श्री गुरवे नमः। हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. सो நம்ம இந்த பிரார்த்தனை மந்திரம் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. பிரார்த்தனை அப்படின்னு இருக்கிறதுனால அந்த 3 சாந்தி சாந்தி படிக்கிறல. ஸ்ரீதர் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. படிங்க. ஓம் பூர்ணமத பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா படிச்சு. அகல்யா மாதாஜி. ஓம் பூர்ணம் மத பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. படிக்கிற மாதாஜி. படிங்க. ஓம் பூர்ணமத பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவ வசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா படிச்சீங்க மாதாஜி. ஜெயசன் பிரபுஜி. ஓம் பூர்ணமத பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம மந்திரம் 1 இந்த ப்ரீவியஸ் நம்ம ஆல்ரெடி டீட்டெயிலா 2 நாளைக்கு நம்ம பார்த்தோம். இப்ப ஆரம்பம் மந்திரம் 1வது மந்திரத்துல இது என்ன அப்படின்னா ஈஷாவாஸ்ய பிரின்சிபல் அப்படின்ட்டு ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சிதா மா கிருதः கஸ்ய ஸ்ரீத்வனம். படிக்கிற மாதாஜி. படி. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சிதா மா கிருதः கஸ்ய ஸ்ரீத்வனம். வேற யார் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சிதா மா கிருதः கஸ்ய ஸ்ரீத்வனம். ஹரே கிருஷ்ண. ரொம்ப நல்லா பண்ணுங்க பிரபுஜி. ஸ்ரீதர் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன பூஞ்சிதா மா கிருதः கஸ்ய ஸ்ரீத்வனம். ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச
जगत्यां जगत् तेन यज्ञेन भुञ्जीता माकृत कस्य स्वित्तनम्. வெரி குட், ரொம்ப ஹரே நல்லா கிருஷ்ணா. படிச்சீங்க, ரொம்ப நல்லா படிச்சீங்க. சோ இதுல வந்து என்ன அப்படின்னா, இந்த ஈஷாவாசிய பிரின்சிபல்னா என்ன, நமக்குன்னு உண்டானது, நமக்கு என்ன அதுவோ அதுதான் வந்து நம்ம வச்சுக்கிற மொழிய மற்றவங்களோடத அபகரிக்க கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது ஒரு கதை என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு பெரிய பணக்காரர் வந்து என்ன பண்றாரு, அவருக்கு வந்து நிறைய பணம் இருக்கு. ஆனா அவருக்கு வந்து பசங்க யாருமே வந்து கிடையாது. மோரோவர் அவருக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது தன்னோட எண்டு வந்து வரப்போறது அப்படின்ற மாதிரி அவருக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால என்ன பண்றாரு, அந்த ஊருக்கே வந்து அவர் வந்து இது வழங்குறாரு, என்ன ஃபுட், அதாவது அரிசி பருப்பு அந்த மாதிரி எல்லாம் வந்து கொடுக்குறாரு. அவர் வந்து தன்னுடைய ஆட்கள் கிட்ட வந்து சொல்றாங்க, நீங்க வந்து அந்த அந்தந்த தெருவுல போய் அந்த மூட்டையோ அதை வந்து வச்சுட்டு வந்துருங்க, மக்கள்லாம் வந்து அவங்கவுங்க எவ்வளவு வேணுமோ எடுத்துப்பாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஒரு தெருவுல வந்து ஒரு 40 வீடு இருக்கு அப்படின்னா 40 பேருக்கு உண்டானது எவ்வளவோ அது வந்து வச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க, மக்கள்லாம் வந்து அவங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கிறாங்க. ஒரு சில பேர் கடைசியில வந்து அது 30 பேருக்கும் அது மொதல் வந்தது, 10 பேருக்கு உண்டானது வந்து வேற யாரோ வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அது எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, வந்து அப்பெல்லாம் சிசிடிவி எல்லாம் வந்து கிடையாது. இப்போ வந்து என்கொயரி பண்ணும்போது கேட்டாங்க அப்படின்னா, இல்ல எங்க வீட்டுல இத்தனை பேர் இருக்காங்க அதனால எக்ஸ்ட்ராவா எடுத்துன்னு வந்த அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து அவர் வந்து சொல்றாரு, இந்த ஸ்லோகம் பிரகாரம் என்ன அப்படின்னா, உனக்குன்னு வந்து இவ்வளவுதான் அப்படின்ட்டு உனக்கு கொடுத்துருக்கும் போது அதை தான் நீ வந்து எடுத்துக்கணும் மொழிய, நீ வந்து மத்தவங்களோட அபகரிக்க கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்ற. அபகரிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து இன்னொருத்தரோட சாப்பாடை நம்ம அவங்களுக்கு தெரியாம நம்ம வந்து சாப்பிடுற மாதிரி அர்த்தமா இருக்கு. அதுதான் இங்க வந்து ஈசாவாசிய பிரின்சிபல். உனக்குன்னு என்னதான் விதிக்கப்பட்டிருக்கோ அவ்வளவுதான். உனக்கு பகவான் வந்து சொல்லுவாரு, உனக்கு உனக்கு இவ்வளவுதான் வந்து கொடுக்கும்போது. அதனால்தான் நம்ம வந்து நிறைய வந்து பாக்குறோம், ஏன் வந்து ஏழைகள் இருக்காங்க, ஏன் வந்து பணக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னு வரும்போது, இந்த பணக்காரர்களுடைய வேலை என்ன அப்படின்னா, தனக்கு வந்து தனக்குன்னு இவ்வளவுதான் வந்து சொத்து வந்து வச்சுக்கணும். அந்த மிச்சம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி தான தர்மங்கள்லாம் நிறைய வந்து பண்ணணும், ஏழைங்களுக்கு எல்லாம் வந்து உதவி பண்ணணும், உங்களுக்கு வந்து எஜுகேஷன் அப்புறம் வந்து ஹெல்த்துக்கு அது எல்லாமே வந்து செலவழிக்கிறதுக்காக பகவான் வந்து கொடுக்கும். ஸோ அதை விடுத்து அவங்க என்ன பண்றாங்க, ஒரு வீடு இல்ல, 2 வீடு இல்ல, இங்க இங்க இந்த நாட்டுல மாத்திரம் இல்ல, வெளிநாட்டுல எல்லாம் வந்து அவங்க பணத்தை சேர்த்து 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 வச்சுட்டு இருக்காங்க. அவங்கவுங்க வந்து என்ன புரியாதது என்ன அப்படின்னா, அது ஹோல் இதுக்குமே ப்ரொப்பரேட்டர் யாரு, நம்ம ஃபர்ஸ்ட் மந்திரம்ல பிரார்த்தனையில நம்ம வந்து படிச்சோம், பகவான் தான் வந்து பூரணம், அவர் தான் வந்து எல்லாத்துக்குமே உரிமையாளர். இது 7வது அத்தியாயத்துல பகவத்கீதைகளோட வந்து சொல்றாரு, இதுக்கு வந்து கம்ப்ளீட் இந்த யூனிவர்ஸுக்கு அண்ட சராசரங்கள் அத்தனைக்கும் வந்து உரிமையாளர் வந்து பகவான் தான். அதனால நம்ம நினைச்சா கூட ஒரு குந்துமணி கூட ஒண்ணு எடுத்து ஒரே ஒரு இது கூட நம்ம எடுத்துட்டு போக முடியாது. ஒரு அரிசி ஒரு நெல்லு கூட நம்ம எடுத்துட்டு போக முடியாது. எல்லாத்தையும் இங்கதான் வந்து விட்டுட்டு போகணும். அப்படி இருக்கும்போது நீ வந்து எனக்கு இவ்வளோ அவ்வளோ அப்படின்றது வச்சுக்க கூடாது. எப்படி இருந்தாலும் உன்னோட சந்ததியினர்கள்லாம் யூஸ் பண்ணினா கூட அது வந்து என்ன அப்படின்னா எல்லாருமே இங்கதான் விட்டுட்டு போக போறாங்க. ஏன்னா பகவான் தான் வந்து என்ஜாயர். அந்த வந்து பிரின்சிபல் வந்து நிறைய பேர் வந்து அக்செப்ட் பண்ணாதனால இந்த மாதிரி வந்து நிறைய அந்த கொள்ளை, இது கொள்ளை நடக்கிறது, அப்புறம் வந்து இந்த ஹோர்டிங் சொல்லுவாங்க இல்லையா, பிளாக் மார்க்கெட்டிங் சொல்ல பதுக்கி வைக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த அந்த அடுத்தவங்களோட சாப்பாடை வந்து நம்ம வந்து பதுக்கி வைக்கிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் ஈஷாவாசியம்னா நமக்குன்னு உண்டானது எதுவோ அதுதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இங்க வந்து இந்த இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, புக் யாற்ற வச்சுட்டு இருக்கல நீங்க வச்சிருக்கேன் மாதாஜி. படிங்க பிரபுஜி. பிரபஞ்சத்தில் உள்ள ஈஷா, அது இதுவே படிங்க, எக்ஸ்பிளைன் ஆன மீனிங்கும் படிங்க. ஈஷா ஈஷா ஈஷ பகவானால் அவசியம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இதம் இவை, சர்வம் எல்லாம், யத்கிஞ்ச எதுவானாலும், ஜகத்யாம் பிரபஞ்சத்தினுள், ஜகத் அசைவன அசையாதன என அனைத்தும், தேன அவரால், ஜக்தி தேன ஒதுக்கப்பட்டுள்ள பங்கு, புஞ்சிதா ஏற்க வேண்டும், மா கூடாது, கிருதஹ
பெறுவதற்கு முயலுதல். கஸ்ய ஸ்வித் பிறருடைய தனம் செல்வம். பிரபஞ்சத்தில் உள்ள அசைவன அசையாதன என அனைத்தும் முழுமுதற் கடவுளால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அனைத்தும் அவருக்கு சொந்தமானவை. எனவே ஒருவன் தனக்கு அவசியமானவற்றை மட்டும் தனக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பங்கினை மட்டும் ஏற்றுக்கொண்டு மற்றவை யாருக்கு சொந்தமானவை என்பதை நன்கு அறிந்து அவற்றை ஏற்றுக்கொள்ளக் கூடாது. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. இந்த இதுலயே வந்து என்ன அப்படின்னா மத்தவங்களோட நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. நம்மளுக்கு ஒதுக்கப்பட்டது எப்படி எப்படி நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இது உணர்தல் வந்து இருக்கும். நம்ம இந்த இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சொன்னோம், இந்த வேதத்துல வந்து என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா இது எல்லாமே வந்து வேதங்கள் இது டிசிப்ளினிக் சக்சஷன் மூலமா நம்மளுக்கு வந்து வந்திருக்கு பகவானால. இது வந்து அப்பௌருஷியா அப்படின்ட்டு வந்து சொன்னோம். அப்பௌருஷியன்னா மனிதர்களால சொல்லப்படாத அப்படின்ட்டு வந்து சொன்னோம். மனிதர்களால இது வந்து வேதத்தை வந்து சொல்ல முடியாது. இது எல்லாமே வந்து பகவானால சொல்லப்பட்டது. இது வந்து யாருக்கு வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னா மக்களுக்காக இல்ல. ஃபர்ஸ்ட் வந்து பகவான் வந்து பிரம்மாவுடன் உள்ள புகுந்து அது வந்து இந்த வேத மந்திரங்கள் அத்தனையும் வந்து பகவானுக்கு வந்து இவர் பிரம்மாவுக்கு வந்து அப்படியே வந்து அவர் வந்து கொடுக்கின்றார். அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மகன்கள் சனத்குமாரர் அந்த 4 மகன்களுக்கு அதுக்கப்புறம் வந்து பிற்பாடு அவர் வந்து கிரியேட் பண்ணக்கூடிய சந்ததியினருக்கு அவர் வந்து அதை வந்து எடுத்துச்சு. எல்லாமே வந்து எதனால நம்ம வந்து இந்த மாதிரியான ஆத்திரம் ஜாஸ்தியாருது, அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இது என்ன சொல்றது இந்த ஆசைகள் எப்படி ஏன் வருது அப்படின்றதுனால என்ன அப்படின்னா அது வந்து இட் இஸ் பிகாஸ் நம்ம வந்து இந்த ஜடபூமியில பிறந்திருக்கு. இந்த ஜடபூமியில பிறந்தாலே 4 குறைகள் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து திருப்பி திருப்பி வந்து மிஸ்டேக் பண்ணிட்டே தான் இருப்போம். ஒரு மிஸ்டேக் இல்லைன்னா இன்னொரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டு தான் இருக்கும். அந்த எல்லாமே வந்து மாயையில வந்து கட்டுப்பட்டுருக்கு. ரெண்டாவது வந்து எல்லாருமே வந்து மாயையில வந்து கட்டுப்பட்டு. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எல்லாருக்கும் மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய தன்மை வந்து மற்ற எல்லார்கிட்டையும் வந்து இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய புலன்கள் வந்து இது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நீ குறைபாடு உள்ள புலன்கள் அப்படின்ட்டு வந்து இந்த இதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து திருப்பி திருப்பி வந்து இதுல இருந்து நம்ம எப்படி விடுதலை ஆகணும் அப்படின்னா நாம வந்து நம்மள வந்து இது எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இதுதான் மாயே அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது அப்படின்னா நாம வந்து அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த மாயையில இருந்து நம்ம விலக வேண்டும். அதாவது அட்டாச்மெண்ட் வந்து இருக்கக்கூடாது. ஸோ சீட் பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்ற அந்த இது வந்து தெரியணும். அவங்களை வந்து சீட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வந்து இந்த ஜென்மா இல்ல அடுத்த ஜென்மால நம்ம வந்து என்ன சஃபர் பண்ணுவோம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். புலன்கள் வந்து நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை அப்படின்னா நம்ம வந்து திருப்பி திருப்பி இந்த ஜடபூமியில வந்துட்டேதான் இருப்போம் அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து சொல்றாரு வேதங்கள் அத்தகு பக்குவமற்ற நபரால் உருவாக்கப்படுகிறது. வேத ஞானம் ஆதியில் பகவானால் பிரம்மாவின் படைக்கப்பட்ட முதல் உயிர் வாழின் இதயத்தினில் புகட்டப்பட்டது. பிரம்மா இந்த ஞானத்தை தன் மகன்களுக்கும் சீடர்களுக்கும் வழங்கினார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த 4 குறைபாடுகளுடன் இருக்கக்கூடிய எவராலும் பக்குவமான அறிவை வழங்க முடியாது. எதுக்கு இதை சொல்றாரு அப்படின்னா வேதங்களை வழங்குவதை பத்தி வந்து சொன்னாங்க. வேதம்னா ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திருக்கோம், அது அறிவு அப்படின்றது அர்த்தம். இது அப்பௌருஷியா, அதாவது பௌருஷியா அப்படின்றதுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. பௌருஷியானா பகவானால உரைக்கப்பட்டது. இந்த நம்ம இந்த 4 தப்புக்கள் பண்ணவங்களால இந்த மாதிரியான வேதங்கள் வந்து உரைக்கவே முடியாது அப்படின்ட்டு வந்து தப்புக்கள் பண்ணா அது எப்படி வந்து அர்ஜுனர் வந்து சொல்றாரு இல்லையா பவித்திரம் பரமம் தாமம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்களே. அந்த பகவானுடைய இருப்பிடம் என்ன அப்படின்னா பவித்திரமாக இருக்கக்கூடியது. அங்க வந்து சாதாரண தப்புக்கள் பண்ணக்கூடிய மக்கள் வந்து நுழைய முடியாது. அந்த தப்புக்கள்லாம் களைந்து அதாவது நம்ம வந்து நம்ம இருக்கக்கூடிய இந்த டிஃபெக்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து விட்டு ஒழிச்சு அந்த 15வது அத்தியாயத்தில் சொல்ற மாதிரி அந்த வேரை வந்து அந்த அடியோட அந்த மரத்தை வந்து வெட்டி சாய்க்க வேண்டும். அட்டாச்மெண்ட் அப்படின்ற மரத்தை வந்து வெட்டி சாய்ச்சு பகவானோட சர்வீஸ் தான் நம்மளுக்கு வந்து முக்கியம். அதுதான் அவருடைய லோகத்துக்கு நம்மளை கொண்டு போகும் அப்படின்ற அந்த எண்ணம் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா நம்ம வந்து சுத்தி இருக்கிறவங்கள நம்ம வந்து இது பண்ண மாட்டோம், மைண்ட் பண்ணவே மாட்டோம். ஏதாவது சொன்னா கூட சொல்லிட்டு போட்டோம் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டே வந்து இருப்போம். நம்ம வந்து மோர் ஆஃப் மெட்டீரியல் இதுல வந்து அமுங்கி இருந்தோம் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து குறைய வந்து கண்டுபிடிப்போம்.
அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, என்னையே வந்து கூப்பிடல, அந்த மாதிரியான நான் அந்த அந்த இதுலயே இருந்தோம் அப்படின்னா திருப்பி திருப்பி இந்த ஜடபூமிக்கே வந்து எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், இது நம்ம எப்பவுமே நம்ம நினைச்சுட்டு இருக்கணும் என்ன அப்படின்னா, எனி டைம் நம்ம வந்து என்ன அப்படின்னா பகவான் கிட்ட போறதுக்கான டைம் வந்து வந்துரும் அப்படின்றது நினைச்சிட்டு இருக்கோம். டைம் நம்ம நினைச்சுட்டு இருப்போம் வயசாயிட்ட அப்புறம் தான் அப்படின்னு, அது அப்படின்றது கிடையாது. எப்போ வேணாலும் வந்து பகவான் நம்மளை வந்து கூட்டி செல்லலாம். அதுக்கு வந்து என்ன அப்படின்னா இன்னில இருந்து நம்ம வந்து அதை வந்து பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். பகவான் நம்மளை கூட்டிட்டு போயாச்சு அப்படின்னா நம்ம போய் ரிக்ரெட் பண்ண முடியாது. டெத் பெட்ல வந்து நம்ம வந்து இது பண்ணோம்னா அவங்க கிட்ட நல்லா பேசி இருந்திருக்கலாம், அவங்க கிட்ட வந்து சண்டை போட்டுட்டேன், அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது, பாரு நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னும் போது அவங்க வந்து என் பேர்ல வந்து அந்த தப்பு வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சுட்டே இருப்பாங்க. அதனால நான் மனசார நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்போம். பட் என்ன பண்ணின மிஸ்டேக் வந்து பண்ணினதுதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இப்ப நம்ம நல்லா இருக்கும் போதே அதை ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஒண்ணு அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மன்னர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பார்த்தாலும் யாருக்கிட்ட வேணாலும் தப்பு பண்ணிட்டே, எந்த தப்பு இருந்தாலும் அதை சுட்டி காட்டிட்டே இருப்பான். ஒண்ணுமே இல்லைன்னா கூட அவன் அப்படி பண்றானே, இவன் இப்படி பண்றானே அப்படின்ற மாதிரி எப்பவுமே வந்து சொல்லிட்டே இருப்பான். நாரதர் வந்து வந்து சொல்றாரு, நீ ஏன்பா இந்த மாதிரி மன்னா, நீ வந்து ஏன் இந்த மாதிரிலாம் வந்து புத்தம் பிடிச்சுட்டே இருக்கு, நீ வந்து உனக்கு தெரியாது, இந்த கருட புராணத்துல வந்து கொடுத்துருக்கு. கருட புராணத்துல இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து சும்மாவானா தப்பு கண்டுபிடிச்சுட்டே இருந்துட்டே இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து அட்டைப்பூச்சி தான் வந்து ஒட்டிக்கணும். அட்டைப்பூச்சி வந்து நம்ம வந்து 100 குறைகள் வந்து நம்ம அடுத்தவங்களோட குறைகள் நம்ம வந்து சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்களோட பாவம் நம்ம கிட்ட வந்து வருது. அதுதான் வந்து சொல்றாரு. அப்போ வந்து மன்னர் கேட்கிறாரு, இதுல இருந்து நான் தீர்வு இது பண்ண முடியாதா அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. தீர்வு வந்து எப்படி அப்படின்னா, நீ போ, ஒரு ஒரு இதுவா போ, ஒரு தெருவா போ, அப்ப வந்து உன்னை வந்து யாராவது வந்து சொல்லும் போது உன்னோட ஒரு அட்டை வந்து அவங்க கிட்ட போயிடும் அப்படின்ட்டு வந்து சொல்லு. சோ இந்த மாதிரி வந்து அவர் பண்ணிட்டே வர்றாரு. கிட்டத்தட்ட வந்து 1000 அட்டைகள் அவர்கிட்ட வந்து இருக்கு. அந்த 1000 அட்டைகளுக்கு உண்டான இது என்ன சொல்றது, அந்த பாவம் விளைவுகள் வந்து அவர்கிட்ட வந்து விளைவுகள் இன்னும் வரல, பாவங்கள் வந்து அவர்கிட்ட வந்து அக்யூமுலேட் ஆயிருக்கு, சேர்ந்து இருக்கு. அதை ஒன்னொன்னா வந்து ரிலீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, எல்லார்கிட்டையும் வந்து இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரா வந்து இந்த மன்னர் பாரு இப்படி இருக்காரு அப்படின்னு உடனே குறைகள் வந்து இவர்கிட்ட வந்து கண்டுபிடிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா உடனே இவர்கிட்ட இருந்து ஒரு அட்டை வந்து அவங்க கிட்ட போறது, இன்னொரு அந்த மாதிரி இப்படி வரும்போது அவங்க மனைவி வந்து சொல்றாங்க, ஏங்க இந்த மாதிரிலாம் நீங்க வந்து இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து நல்லபடியா நீங்க வந்து என்ன அடுத்தவங்களை கால்ல ஏன் போய் வளறீங்க, நீங்க வந்து ஒரு பெரிய மன்னராச்சு, எல்லாமே தெரிஞ்சவராச்சு, அவங்க கார்ல போய் நீங்க ஏன் விழுறீங்க, உங்க மரியாதை நீங்க ஏன் போக்க இருக்கிறீங்க அப்படின்ட்டு வந்து அவங்க சொல்லும் போது இதுக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி 1000வது அட்டை வந்து அவங்க மனைவி கிட்ட போய் ஒட்டிடுறது. சோ இவர் வந்து அந்த அட்டையில இருந்து ஃப்ரீ ஆயிடுறாரு. சோ இதுக்கு சொல்ல வர அப்படின்னா, நம்ம வந்து மத்தவங்களை குறை சொல்லும் போது இந்த அட்டைப்பூச்சி மாதிரி நம்மள வந்து அப்படியே வந்து ஒட்டிக்கணும். நாம வந்து நம்மளுடைய குறைகளை அவங்க வந்து எடுத்து எடுத்து சொன்னாங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற பாவம் வந்து அவங்க கிட்ட போய் சேரும் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து இங்க நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். பகவான் வந்து இங்க வந்து பூரணமானவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பகவான் இஸ் ஆல் பர்ஃபெக்ட், நோ ரெஸ்பான்சிபிலிட்டி, நோ பாசிபிலிட்டி ஆஃப் திஸ் பீயிங் சப்ஜெக்ட் டு தி லாஸ் ஆஃப் மெட்டீரியலிட்டி. சோ அவர் வந்து இந்த ஜடபூமிக்கு அவர் இருந்தாலும் அதை வந்து கட்டுப்படுத்துறது அப்படின்றது அவர் வந்து கிடையாது. அவர் வந்து ஜடபூமியை வந்து கட்டுப்படுத்துகின்றார், ஆனா அவர் வந்து அதுக்கு கட்டுப்பட்டவர் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. கிருஷ்ண இந்த யஜுர்வேதம் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஈஸ்வர உபநிஷத்து வந்து பார்ட் ஆஃப் யஜுர்வேதம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஸோ இந்த அண்ட சராசரங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனையும் வந்து யாருக்கு உரிமை அப்படின்னா பகவானுக்கு தான் வந்து உரிமையாளர் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். There is nothing in the universe that does not belong to either பரா or the அப்பரா. பரா அப்படின்னா கூட அந்த பூமிக்கு கூட கிடையாது, என்ன சொல்றது, ஆன்மீக உலகத்துக்கும் அந்த இது கிடையாது, அந்த உரிமை வந்து கிடையாது. அதே மாதிரி இந்த ஜட பூமிக்கு அந்த உரிமை வந்து கிடையவே கிடையாது. எல்லாமே யாருக்கு சொந்தம் அப்படின்னா பரமாத்மாக்கு தான் வந்து, பகவானுக்கு தான் வந்து எல்லாமே வந்து
இந்த எல்லா ப்ராப்பர்ட்டிஸ், இந்த ரெண்ட சராசரங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை ப்ராப்பர்ட்டிஸ், மலைகளாகட்டும், கடலாகட்டும், அப்புறம் தங்கமாகட்டும், எதா இருந்தாலும் அவருக்கு தான் வந்து சொந்தம் அப்படின்றது அது வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு. ஈவன் இந்த இது கூட வந்து அந்த என்ன சொல்றது, அவரு இந்த இதுக்கு கட்டுப்பட்டவர் கிடையாது, ஜடபூமிக்கு கட்டுப்பட்டவர் கிடையாது. இந்த 4 குறைகள் அவர்கிட்ட வந்து கிடையாது. அவர் வந்து இன்ஃபாலிபிள் அப்படின்ட்டு தவறக்கூடியவர் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்போ இங்க வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா நெருப்போட வந்து ஒப்பிடுறாங்க. ஜஸ்ட் ஆஸ் எனர்ஜி ஆஃப் ஃபயர் இஸ் டிஸ்ட்ரிபியூட்டட் அஸ் ஹீட் அண்ட் லைட், பகவான் எப்படி வந்து நெருப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய சூடும் அப்புறம் வந்து வெளிச்சமும் வந்து எங்க என்ன ஆகுது அப்படின்னா அதை வந்து அப்படியே நம்ம வந்து தேக்கி வைக்க முடியாது. அது வந்து நெருப்பு வந்துருது அப்படின்னா எல்லா இடத்துக்கும் வந்து பரவும், அதோட ஒளி வந்து எல்லா இடத்துக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அதே போல பகவான் வந்து அவருடைய ஆஹ் இது என்ன சொல்றது, அவருடைய எனர்ஜி, அதாவது எக்ஸ்டர்னல் எனர்ஜி, இன்டர்னல் எனர்ஜி, அப்புறம் வந்து இந்த ததா சக்தி, இந்த மார்ஜினல் எனர்ஜி, இது எந்த பொட்டன்சிஸ் அத்தனையும் வந்து டிஃப்ரெண்ட் வேஸ்ல வந்து இது வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆயிடுது பகவானோட எனர்ஜி. அவர் வந்து என்ன அப்படின்னா அவர் தான் வந்து அல்டிமேட் கண்ட்ரோலர். இது வந்து நம்ம 15வது அத்தியாயத்துல நம்ம வந்து படிச்சோம். அவர் தான் வந்து கண்ட்ரோலர், அவர் வந்து சஸ்டெய்னர். சஸ்டெய்னர்னா எல்லாத்தையுமே வந்து பொறுத்து கொண்டு, அப்புறம் வந்து இஸ் அ டிக்டேட்டர் ஆஃப் எவ்ரி திங். டிக்டேட்டர் அப்படின்னா என்னென்ன எது இது பண்ணணும் அப்படின்றது. இப்ப நம்ம வந்து சிலதெல்லாம் வந்து பிளான் பண்ணிருப்போம், அந்த பிளானிங்லாம் வந்து சில சமயம் ஒர்க் அவுட் ஆகும், சில சமயம் ஒர்க் அவுட் ஆகாது. ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னா பகவான்கிட்ட நம்ம வந்து கோச்சிக்க கூடாது. ஏன் அப்படின்னா அது ஏதோ ஒரு ரீசன் வந்து இருக்கு. அதான் ஒரு லெக்சர் நான் வந்து கேட்கும்போது அவர் வந்து சொல்றாரு, அந்த பகவான் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு. கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நீங்க என்ன கேட்குறீங்களோ அவர் வந்து கொடுத்துருவாரு. நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை வந்து கொடுப்பாரு. கடவுளே எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னா அதை கொடுத்துருவாரு. அதை விடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உனக்கு தெரியும் பகவானே எனக்கு என்ன கொடுக்கணும் போகணும்னு அப்படின்ட்டு சொல்லும் போது அவருடைய கொடுக்கறது வந்து அளவே இல்லாம கொடுப்பாரு. நம்ம கேட்டோம் அப்படின்னு இதான் கேட்டோம், ஸ்பூன்ல தான் நம்ம வந்து அவருடைய கருணை கேட்டோம் அப்படின்னா ஸ்பூன்ல தான் கொடுப்பாரு அவரு. நம்மளுடைய அவருக்கு அவருடைய கருணை வந்து நம்ம பேர்ல வந்து வரும். இல்ல நீங்களே வந்து எதா இருந்தாலும் எனக்கு கொடுங்க, நான் இது அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு நான் சொல்லும் போது பகவான் வந்து தன்னுடைய கருணை மழையை வந்து நம்ம பேர்ல வந்து பொழிவார் அப்படின்ட்டு வந்து சொல்றதுனால நம்ம வந்து எதுவுமே நம்ம வந்து பகவானுக்கு வந்து ஒரு எப்படி ஒரு அம்மாவுக்கு வந்து தன்னோட குழந்தையோட தேவைகள் என்ன அப்படின்றது அம்மாவுக்கு தெரியறதோ, அதே போல பகவானுக்கு வந்து நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படின்றது நம்மளுக்கு பகவானுக்கு வந்து தெரியும். இதுதான் வேணும் அதுதான் வேணும் அப்படின்றது வந்து சொல்லவே கூடாது அப்படின்றது வந்து. அவர் தான் வந்து எல்லா சக்திகளுக்கும் அவர் தான் வந்து உரிமையாளர். அவர் வந்து எல்லாமே நம்ம வந்து 13வது அத்தியாயத்துல பார்த்தோம். அவர் வந்து அவருக்கு தெரியாதவர் யாருமே வந்து உலகத்தில் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் எல்லா இதயத்தினரும் பரமாத்மாவா வீற்றிருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து நோ ஒன் எக்ஸப்ட் த லார்ட் இஸ் அ ப்ரொபரேட்டர். எனிதிங் எந்த இது இருக்கோ இந்த பூமியில அது அத்தனை, பூமி மாத்திரம் இல்ல ரெண்ட சராசரத்துல என்னெல்லாம் இருக்கோ அது அத்தனையும் வந்து பகவான் தான் வந்து சொந்தக்காரர். அந்த இது வந்து நம்மளுக்கு வந்து புரிஞ்சிருது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன். என்ன இருந்தாலும் நம்ம எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது. எப்படி தெரியும் அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடி போனவங்க என்ன எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு வந்து நாமளும் வந்து எதுவும் எடுத்துட்டு போகிறது இல்லை. அப்போ வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து உனக்குன்னு ஒரு கோட்டா வச்சிருப்பாரு, அந்த கோட்டா தான் உனக்கு வந்து வரும். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. எப்படி வந்து ஒரு பசு வந்து பால் வந்து பசு கிட்ட பால் இருக்கு, அந்த பால் வந்து பசு வந்து குடிக்கிறது இல்லை. நம்ம என்னைக்கா பார்த்திருக்கோமோ பால் ஒரு தொட்டி நிறைய பசு கிட்ட பால் கறந்து அந்த தொட்டி நிறைய பால் பசு குடிக்கிறது இல்லை இந்த. சோ அது மாதிரிதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான் வந்து எல்லாமே இருக்கு, ஆனா அவருக்கு வந்து எதுவுமே வந்து யூஸ் கிடையாது. நமக்கு நம்மள அனுபவிக்கிறதுக்காக இந்த பூமியில வந்துட்டு நீ உண்மையை அனுபவிச்சுக்கோ, ஆனா அனுபவிச்சுட்டு என்ன பண்ணணும், இங்கேதான் விட்டுட்டு போகணும்னு அப்படின்னு இருக்கு. So we should be satisfied with those things he has kindly set aside for us. நம்மளுக்குன்னு ஒதுக்கப்பட்டதை வந்து நம்ம இது பண்ணணும். நம்ம வந்து அதுல வந்து குறைக்கு வந்து கண்டுபிடிக்க கூடாது அப்படின்ட்டு வந்து you should always consider to whom those things we possess actually belong. இதெல்லாம் யார் உரிமையாளர் நம்ம தெரிஞ்சுபடுத்து அப்படின்னா நம்ம அதுல வந்து டச் பண்ண மாட்டோம். உரிமையாளர் பகவான் தான் அப்படின்னும் போது நம்ம வந்து அந்த மினிமலா வந்து நம்ம யூஸ் பண்ண அதை வந்து அப்படியே வந்து லாவிஷா வந்து
ஒரு 1 கோடி பெட்டியில போட்டு கொடுக்குறாரு உங்க பிரதர், யூஸ் பண்ணிக்கவா, நல்ல காரியத்துக்கு இருந்து செலவழிச்சுடு அப்படின்னு சொல்லும் போது நீங்க யூஸ் பண்ணுவீங்களா? ரொம்ப யோசிப்போம், என்ன எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி யோசிப்போம், ரொம்ப யோசிப்போம் இல்லையா? ம். டக்குன்னு நம்ம வந்து எடுத்து செலவழிக்க மாட்டோம். செலவழிச்சாலும் நம்ம என்ன பண்ணோம், ஒரு பக்கத்துல நோட் புக் வச்சுட்டு இதுக்கு செலவழிச்சேன் அப்படின்ட்டு எழுதி வைப்போமா இல்லையா? கண்டிப்பா. எழுதி வைப்போம். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அவர் வந்து கேட்கும், என்னப்பா எல்லாம் போகுதுதா இல்ல இன்னும் வேணுமா அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது நீங்க என்ன சொல்வீங்க? இல்லப்பா இவ்வளவு 90 கோடி வந்து இது இருக்கு, 90 lakhs இருக்கு பேலன்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவார் இல்லையா? 90 lakhs பேலன்ஸ் இருக்கு, என்னப்பா 10 லட்சம் தான் செலவழிச்சியா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு உண்டான அக்கௌண்ட்டை நம்ம வந்து கொடுத்துருவோம், 10 லட்சம் இதுக்கு செலவழிச்சேன் அப்படின்ட்டு இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நமக்குன்னு வந்து என்ன கொடுக்கப்பட்டதோ அதை வந்து நம்ம சிக்கனமாக செலவழிக்கணும், அப்படியே லாவிஷா வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டே வந்து. சில பேர்லாம் வந்து கர்மித்தனம்ன்றது வேற, சிக்கனம்ன்றது வேற. அதான் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ லேபரர், அதாவது லேபரர் அண்ட் ஹவுஸ், வந்து ஒரு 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 வீட்டுல வேலை பண்றவங்க வந்து அந்த வீடு முழுக்க போவாங்க, அந்த வீடு அவங்களுக்கு சொந்தமாயிடுமா? இல்லை. அது மாதிரிதான் இவ்வளவு எதுக்கு மாதாஜி, பென்ஸ் கார் ஓட்டுற டிரைவருக்கு கார் சொந்தம் இல்லை, ஆனா அவனுக்கு அந்த போகம் பண்ற இது இருக்கே ஒழிய அந்த யோகம் கிடையாது அவனுக்கு. யோகம் கிடையாது. ஆமா. So cats and dogs can kill other animals for food without incurring sin. But if a man kills an animal for satisfaction of his uncontrolled taste buds, he is responsible for breaking the laws of nature is sin. அதாவது நம்ம வந்து மிருகங்கள் வந்து இன்னொரு மிருகத்தை வந்து அடிச்சு சாப்பிடுறது வந்து அதுக்கு வந்து பாவம் கிடையாது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க அந்த மிருகங்களுக்கு எல்லாம் வந்து பாவம் வந்து சேருமா அப்படின்னு. மிருகம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, மிருகத்தை இது கொன்று நம்ம வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, அந்த மிருகங்கள்லாம் அப்படின்னும் போது அதுதான் அதுக்கு நேச்சரே, அதுதான் அதோட வாழ்வியலே வந்து அப்படி வந்து அமைக்கப்பட்டது. நம்மளுடைய பற்களும் வந்து அந்த மாதிரி நான் வெஜிடேரியன் சாப்பிடறதுக்கான பற்கள் வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ நாம வந்து பண்ணினோம் அப்படின்னா அது வந்து பாவத்திற்கு இணையானது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நாம ஒரு மிருகத்தை வந்து வெட்டி நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது பாவத்திற்கு இணையானது அப்படின்ட்டு ஒண்ணு, பாவமே அப்படின்ட்டு வந்து இங்க பிரபுபாதர் வந்து தமிழ்ல படிக்கட்டுமா மாதாஜி? தமிழ்ல படிங்க. படிச்சு, மனிதர்கள் பூனைகளையும் நாய்களையும் போன்று சண்டையிட வேண்டியவர்கள் கிடையாது. அவர்கள் மனித வாழ்வின் நோக்கத்தையும் முக்கியத்தையும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு புத்திசாலிகளாக இருக்க வேண்டியது அவசியம். வேத சாஸ்திரங்கள் மனிதர்களுக்கு உரித்தானவை, பூனைகளுக்கும் நாய்களுக்கும் உரியவை அல்ல. பூனைகளும் நாய்களும் எந்த ஒரு பாவத்தையும் சேர்க்காமல் உணவிற்காக மற்ற விலங்குகளை கொல்ல முடியும். ஆனால் மனிதன் தன்னுடைய கட்டுப்பாடற்ற நாவின் சுவையை திருப்தி செய்வதற்காக விலங்குகளை கொன்றால் அவன் இயற்கையின் சட்டங்களை மீறியதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இதனால் அவன் தண்டிக்கப்படுகிறான். படிக்கவா? மனிதர்களுக்கான வாழ்க்கை நெறிகளை விலங்குகளிடையே செயல்படுத்த முடியாது. புலி அரிசியையோ கோதுமையோ சாப்பிடுவதில்லை, பசுவின் பாலையும் பருகுவதில்லை. ஏனெனில் விலங்குகளுடைய தசையின் வடிவில் அதற்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. பல்வேறு விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு மத்தியில் சில உயிரினங்கள் தாவர உண்ணிகளாகவும் சில உயிரினங்கள் உண்ணிகளாகவும் இருக்கின்றன. ஆனால் எந்த ஓர் உயிரினமும் பகவானுடைய விருப்பத்தின் பேரில் வழங்கப்பட்டுள்ள இயற்கையின் சட்டத்தை மீறுவதில்லை. விலங்குகள், பறவைகள், ஊர்வன மற்றும் இதர கீழ்நிலை உயிரினங்கள் இயற்கையின் சட்டத்தை உறுதியாக பின்பற்றுகின்றன. எனவே அவற்றிற்கு பாவம் ஏதும் கிடையாது. வேத அறிவுரைகளும் அவற்றுக்கு தேவையில்லை. மனித வாழ்வு மட்டுமே பொறுப்புள்ள வாழ்வாகும். பொறுப்பு வந்து நம்ம கிட்டதான் இருக்கு, மிருகத்துக்கு வந்து அந்த இதுவே வந்து கிடையாது. ஏன்னா அது அதற்காக தான் வந்து படைக்கப்பட்டதே அப்படின்ட்டு வந்து சொன்னார். அதனால்தான் வந்து பகவான் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர் வாழியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாருமே வந்து ஒரு காரியத்துக்காக தான் இந்த ஜடபூமியில வந்து பிறந்திருக்காங்க. இந்த 84 லட்சம் உயிர் வாழிகள் வந்து எதற்காக அனுப்பப்பட்டார்கள் அப்படின்னா ஒன்னொன்னு ஒரு ஒரு காரியம் வந்து அது வந்து பண்ணோம். யாருமே வந்து வேஸ்ட் வந்து கிடையவே கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
இந்த உபதேசங்கள் மற்ற இது அத்தனையும் வந்து வேதங்கள் அத்தனையும் யாருக்கு அப்படின்னா ஒன்லி ஃபார் ஹியூமன் பீயிங்ஸ், மனிதர்களுக்கு மாத்திரம்தான் அந்த இது வந்து சொல்லப்படுகிறது. அட்வைஸ் எல்லாம் வந்து நீங்க புலிகிட்ட போயிட்டு புலி நாளையில இருந்து நீ வந்து புல்லுதான் வந்து சாப்பிடணும், இந்த மனித மிருகங்கள்லாம் வந்து கொல்லக்கூடாது அப்படின்ட்டு நம்ம போய் சொன்னோம் அப்படின்னா அது வந்து ஏத்துக்குமா? எனக்கு அதுதான் வந்து கொடுத்துருக்காரு கடவுள், என்னோட வெட்டி சாப்பிடுறதுக்கு தான் அப்படின்ட்டு அந்த மிருகம் வந்து நம்ம கிட்ட வந்து சொல்லும். ஒன்னும் கிடைக்கல, நான் ஒன்ன சாப்பிட்டுறேன் அப்படின்னு. அந்த அதோட பற்கள் எல்லாமே அமைப்பே வந்து கெனைன்னு வந்து சொல்லுவாங்க. பற்கள் எல்லாமே நம்ம வந்து நகங்கள் கூட அப்படிதான் இருக்கும், அத இதை கிழிச்சு இது பண்ற மாதிரி. ஆமா ஆமா, அந்த மாதிரி இருக்கு. இதுதான் வந்து சொல்றாங்க ஈசாவாசிய பிரின்சிபல் என்ன அப்படின்னா, உனக்கு என்ன கொடுக்கப்பட்டது, உனக்கு வந்து தாவரங்கள், அப்புறம் வந்து உனக்கு வந்து இந்த கிரெயின்ஸ் அதெல்லாம் தான் உனக்கு வந்து பழங்கள் காய்கறிகள் அதெல்லாம் தான் உனக்கு வந்து கொடுத்துருக்கும் போது அதை நீ எடுத்துக்கோ. ஏன் வந்து திருப்பி போய் மிருகத்தை நீ இது பண்ற அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் இங்க வந்து நம்ம வந்து பார்க்கணும். அவ்வாறு இருப்பினும் சைவ உணவிற்கு மாறுவதால் மற்றும் இயற்கையின் சட்டங்களை மீறுவதிலிருந்து தப்பிக்கலாம் என்பது என்று நினைப்பது தவறாகும். காய்கறிகளும் உயிர் உண்டு அப்படின்ட்டு வந்து காய்கறிகளுக்கும் உயிர் உண்டு. ஓர் உயிரினம் மற்றொரு உயிரினத்திற்கு உணவு என்பது இயற்கையின் சட்டம். இருப்பினும் மனிதர்கள் முழுமுதற் கடவுளை அங்கீகரிக்க வேண்டியது அவசியமாகும். எனவே சைவ உணவை சாப்பிடுபவர்கள் ஒருவர் கர்வம் அடையக்கூடாது. பகவானை அங்கீகரிக்கும் அளவிற்கு விலங்குகளின் உணர்வு வளர்ச்சி அடையவில்லை. பகவானை வந்து அந்த உணவு அந்த மிருகங்களுக்கு வந்து பகவானை வந்து தினம் வந்து சர்வீஸ் பண்ணணும், அப்புறம் வந்து சாண்டிங் பண்ணணும் அப்படின்றது அதுக்கு வந்து தெரியாது. மனிதர்களுக்கு வந்து தெரியும். நான் வந்து நிறைய பேர் வந்து நான் வந்து சுத்த சைவம் அப்படின்ட்டு வந்து சொல்றவங்க வந்து ரொம்ப கர்வம் அடையக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த ஒரு இதுவும் வந்து எதெல்லாம் வந்து பெருகுகின்றதோ, அதாவது அடுத்த வந்து விருத்தியா இருந்தது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து உயிர் வந்து இருக்கின்றது. அதற்காக தான் என்ன பண்றாங்க அப்படின்னா பகவானுக்கு வந்து படைக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். 4வது அத்தியாயத்துல வந்து அதை பத்தி வந்து டீட்டெயிலா வந்து கொடுத்துருக்கு. எதுக்காக மழை பெய்கிறது, தானியங்கள்லாம் விளைஞ்சது அப்படின்னா அதை பகவானுக்கு வந்து நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். தினமுமே நம்ம வந்து நாம வந்து சாப்பிடுற போல பகவானுக்கும் வந்து சாப்பாடு வந்து கண்டிப்பா வந்து வைக்கணும் அப்படின்ட்டு வந்து ஒருவன் பகவானை அங்கீகரிக்கும் அளவிற்கு மிருகங்களின் உணர்வு வளர்ச்சி அடையவில்லை. மனிதர்களோ வேத சாஸ்திரங்களிலிருந்து பாடம் பயின்று இயற்கையின் சட்டங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை அறிந்து அத்தகைய அறிவிலிருந்து நன்மையை பெறும் அளவிற்கு போதிய புத்தியுடையவர்களாக உள்ளது. மனிதன் வேத சாஸ்திரங்களின் அறிவுரைகளை புறக்கணித்தால் அவனது வாழ்வு மிகவும் அபாயகரமாகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து ஏன் இப்ப வந்து நிறைய வந்து எப்பவுமே வந்து வேர்ஜ் ஆஃப் ஃபியர்னு இருக்கு சொல்றாங்க இல்லையா. நம்ம எப்பவுமே வந்து ஒரு பயத்திலேயே இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம வி ஆர் டீவியேட்டிங், அதுல இருந்து நம்ம வெளியில வந்துட்டோம். அது திரும்பி வந்து இதையும் அக்செப்ட் பண்ண முடியல அதையும் அக்செப்ட் பண்ண முடியல, நடுவாந்திரத்துல திரிலோக சஞ்சாரி மாதிரி நம்ம வந்து எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு வந்து நம்ம நிறைய இதுல வந்து குறையின் அப்படின்ட்டு வந்து சொல்லும் போது பிராமணர்கள் கிட்டதான் வந்து குறையும், வேற யார்கிட்டயுமே வந்து கிடையாது. எப்போ ஒரு பிராமணன் வந்து தன்னுடைய அந்த இதுல இருந்து வெளியில வந்தானோ அது அந்த அத்தனை வந்து சமுதாயத்துல அத்தனை சீர்கேடுகள் வந்து நடைபெறும். போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சாலே வந்து அது பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து உபதேசம் பண்ணக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு பிராமணன் இன்னொருத்தர்கிட்ட போய் ஒரு என்ன சொல்றது ஒரு சூத்திரன் கிட்டயோ இல்ல ஒரு வைசியன் கிட்ட போய் வேலை பண்ணி பைசா மாசம் மாசம் வாங்குறது வந்து அது வந்து ரொம்பவே வந்து கீழ் இதுல அப்படின்ட்டு வந்து சொல்றேன். உனக்கு வந்து பகவான் என்ன கொடுத்துருக்காரு, நீ வந்து எல்லாருக்கும் அறிவுரை பண்ணு அப்படின்னு வந்து கொடுத்துருக்க. நாம என்ன பண்றோம், உல்டாவா வந்து பண்ணிருக்கோம். அதுதான் இங்க வந்து. ஆனா இந்த இதுல வந்து கலியுகத்துல வந்து அந்த மாதிரி வந்து கிடையாது. வேத சாஸ்திரங்கள் இதெல்லாமே வந்து யாருமே வந்து பிராமணன் அப்படின்றது வந்து கிடையாது, எல்லாருமே வந்து இதுதான் அப்படின்ட்டு வந்து. எனவே மனிதன் வந்து முழுமுதற் கடவுளின் அதிகார தன்மையை அங்கீகரித்து அவரது பக்தனாக வேண்டியது அவசியம். அவன் எல்லாவற்றையும் பகவானின் தொண்டில் அர்ப்பணிக்க வேண்டும். பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவின் மீதியை மட்டுமே அவன் ஏற்க வேண்டும். பகவானுக்கு படைச்சிட்டு அது மீதி இருக்கும், அதுதான் வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்ட்டு வந்து தூய பக்தனின் கரங்களில் இருந்து சைவ உணவை தாம் ஏற்றுக்கொள்வதாக பகவத்கீதையில் வந்து
9.26ல வந்து இது வந்து சொல்றாரு. பகவானே நேரடியாக கூறியுள்ளார். எனவே மனிதன் சைவ உணவில் உறுதியாக இருப்பது மட்டுமின்றி பகவானுடைய பக்தனாகி தனது எல்லா உணவையும் பகவானுக்கு அர்ப்பணித்து அத்தகு பிரசாதத்தை ஏற்பனாக வேண்டும். இவ்வழியில் செயல்படுபவர்கள் மட்டுமே மனித வாழ்வின் கடமைகளை முறையாக நிறைவேற்ற முடியும். தங்களது உணவை பகவானுக்கு அர்ப்பணிக்காதவர்கள் பாவத்தை மட்டுமே உண்கின்றனர். மேலும் அந்த பாவத்தின் விளைவாக பல்வேறு வகையான துன்பங்களுக்கு தங்களை உட்படுத்திக் கொள்கின்றனர். பகவானுடைய சொத்துரிமையை புறக்கணித்து இயற்கையின் சட்டங்களை மீறுவதே பாவத்திற்கான மூல காரணமாகும். இயற்கையின் சட்டங்களை அல்லது கடவுளின் கட்டளைகளை ஏற்க மறுப்பது மனிதனுக்கு அழிவை வரவழைக்கிறது. அதே சமயத்தில் நிதான புத்தியுடன் இயற்கையின் சட்டங்களை அறிந்து தேவையற்ற வெறுப்பினால் பாதிக்கப்படாமல் இருப்பவன் நிச்சயமாக பகவான் அங்கீகரிக்கப்பட்டு நித்திய இல்லமாகிய முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லும். நம்ம வந்து பகவானுடைய நாலேஜ், பகவான் பத்தியான நாலேஜ் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரியான காரியங்கள் அடுத்தவங்களோட இதை வந்து அபகரிக்க மாட்டோம். இந்த மாதிரி பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வந்து பகவானுக்கு நிறைய வந்து சர்வீஸ் பண்ணி பகவானுடைய திருநாட்டிற்கு நம்ம செல்வோம். யாரெல்லாம் வந்து அந்த மாதிரியான செயல்களை செய்வதில்லையோ அவர்கள் எல்லாருமே கடைசியில வந்து brings ruin to a human being. அதாவது நம்மளுடைய வாழ்வை பகவான் வந்து சொல்றாரு இல்லையா அர்ஜுனர்கிட்டயே, நீ வந்து நான் சொல்றத நீ வந்து கேளு, இல்லை என்றால் நீ அழிந்து போவாய் அப்படின்ட்டு வந்து சொல்ற. அதுதான் வந்து சொல்றேன், நான் சொல்லக்கூடிய தர்மத்தை நீ வந்து ஃபாலோ பண்ணு, இல்லைன்னா நீ இருக்கிற இடமே தெரியாதபடி ஆயிடும் அப்படின்ட்டு வந்து எல்லா உபதேசங்கள் வந்து பகவான் வந்து பண்றாரு. பகவானுக்கு வந்து அவர்கிட்ட வந்து ரொம்ப தாஜா பிடிச்சு சாரி, ரொம்ப சாரி, நீ வந்து கண்டிப்பா வந்து நீ சொல்றத நீ வந்து பண்ணு, உனக்கு பிடிக்கிறதோ பிடிக்கல, நான் சொல்றத பண்ணு அப்படின்ட்டு அந்த மாதிரி குழைஞ்சு சொல்ல வேண்டிய அவசியம் வந்து பகவானுக்கு வந்து கிடையாது. ஏன்னா அவர்னால வந்து பெற வேண்டியது எதுவுமே வந்து கிடையாது. பகவான் வந்து உபதேசம் வரும்போது அந்த இடத்துல வந்து இதுவே பார்க்க மாட்டேன், தயா தாட்சியம் எதுவுமே வந்து பார்க்க மாட்டேன், உள்ளபடி வந்து சொல்லக்கூடியவர். அதுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது. ரெண்டாவது மந்திரம் பார்க்கலாமா? இதுல ஏதாவது டவுட் இருக்கா? முதல் மந்திரத்துல ஈசாவாசியம், தனக்குன்னு உள்ளதை நம்ம வந்து அனுபவிக்கணும், முடியும் அடுத்தவங்களோட சொத்தை அபகரிக்க கூடாது அப்படின்றத மெயின் எய்மே இதுல. ஹரே கிருஷ்ணா. டவுட் இல்ல மாதாஜி. ரெண்டாவது மந்திரம் போலாமா, இல்ல நான் அப்புறம் அடுத்த வாரம் பார்க்கலாமா? அடுத்த வாரம் பாத்துக்கலாம் மாதாஜி. அதுக்குள்ள நானும் டைப் பண்ணி எல்லாம் இந்த ஃபைல திருப்ப இது பண்ணிடுறேன் நானு. ஓகே, எல்லாரும் படிக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும். இப்ப திருப்ப இங்கிலீஷ்ல தான் இருக்குது. पंचकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, कृष्ण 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 हरे हरे, हरे राम